ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் டு த வீடியோ. இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலை இன்னும் 70% மேலே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த வீடியோ பாருங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த ஸ்க்ரீனில் ஷோ ஆகிற இந்த பேர்டை பற்றி போன வீடியோ பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். போன வீடியோ பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இந்த பேர்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்கக்கூடிய ஒரு மேல் பேர்டு. இது இறந்துடுச்சு. அதுக்கான ரீசனு அப்புறம் சடன் டெத்துக்கான சொல்யூஷன்ஸை பற்றி நான் போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேர்டு இறந்ததுனால நம்ம அதோடைய ஃபீமேலுக்கு ஒரு மேல் பேர்டை பை பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் ஒரு பெட் ஷாப் இல்லை அக்வாரியம் ஷாப்பில் எந்த மாதிரியான பேர்டை சூஸ் பண்ணுறது, அதுவும் இல்லாமல் எந்த மாதிரியான பேர்டை சூஸ் பண்ணால் நல்லா ப்ரீட் ஆகும் அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் லைவாக ஷோ பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் ஒரு மேல் பேர்டும் பை பண்ணியிருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு வீடியோட லாஸ்ட்டில் கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம ஒரு பேர்டு வாங்குறதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பெட் ஷாப்போ இல்லை ஒரு அக்வாரியம் ஷாப்லேயோ போய் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த பேர்டை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலர் செலக்ட் பண்ணி அது ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பேர்டு பார்த்திங்கன்னா பெட் ஷாப் இல்லை அக்வாரியம் ஷாப்பில் கண்டிப்பாக ஏதாவது டிசீஸாக இருக்கலாம். நீங்கள் அந்த பேர்டை தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் கூட இறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் ஒரு பேர்டை வாங்குறீங்கன்னா அந்த பேர்டை ஃபுல்லாக வாட்ச் பண்ணி அது எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது, நல்லா சாப்பிடுதா, அந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணிவிட்டு அப்புறமா பை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது பேர்ட்ஸை பற்றின நாலேஜ் நிறைய இருக்குன்னா அவங்கள கண்டிப்பாக பெட் ஷாப் இல்லை அக்வாரியம் ஷாப்பில் நீங்கள் பேர்டு எடுக்கிற மாதிரி இருந்தால் அவங்கள கண்டிப்பாக கூட்டிகிட்டு போய் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு பேர்ட்ஸை பற்றி எதுவும் தெரியலன்னு அந்த பேர்ட்ஸ் பெட் ஷாப் இல்லை பெட் ஷாப் ஓனர் யாருக்காவது தெரிஞ்சிட்டா போதும், அவங்க பார்த்திங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் பீஸு இல்லைனா ஒரு சிக்காகவோ இல்லை ஒரு டிசீஸ் ஃபார்மான பேர்டாவோ கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பேர்ட்ஸ் சேல் ஆனால் போதும். ஆனால் உங்களுக்கு நல்ல பேர்ட்ஸ் வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக பேர்ட்ஸை பற்றி தெரிஞ்சவங்கள ஒருத்தர் கூட்டிகிட்டு போய் ஆகணும். அப்படி இல்லைனா உங்களுக்கு பேர்ட்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளில் நிறைய பேர் எல்லாருமே ஆசைப்படுவோம். என்னென்னா, நம்ம காசு கொடுத்து ஒரு பேர்டு வாங்குகிறோன்னா அது நம்ம வீட்டில் ஒரு வீக்லேயோ இல்லை ஒரு மாதத்துலேயோ நமக்கு ப்ரீட் ஆகிட்டோம்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோம். ஆனால் என்னோட ஒப்பீனியன் படி நீங்கள் செமி அடல்ட் ஸ்டேஜில் வாங்குங்க. ஏன்னா ஒரு அடல்ட் பேர்டை நீங்கள் சீக்கிரமாக ப்ரீட் ஆகணும்னு வாங்கினீங்கன்னா அது நம்ம வீட்டில் செட் ஆகி அதுக்கப்புறம் ப்ரீட் ஆகிறதுக்கு லேட் ஆகலாம். அதே நீங்கள் ஒரு செமி அடல்ட் ஸ்டேஜில் வாங்கினீங்கன்னா அது அடல்ட் ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு 1 or 2 months ஆகிடும். அதுக்குள்ளே அது செட் ஆகி ப்ரீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதனால் நீங்கள் ஒரு செமி அடல்ட் ஸ்டேஜை பேர்டு சூஸ் பண்ணுங்கள். அது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செட் ஆகி ரிசல்ட் சூப்பராகவே கொடுக்கும். அதுவும் இல்லாமல் அது உங்கள் வீட்டில் செமி அடல்ட் ஸ்டேஜ்லேருந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டுக்கு ஏற்ற மாதிரி அது பழகிடும். எந்த விதமான பயமும் இல்லாமல் நல்லாவே ப்ரீட் ஆகும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் நமக்கு எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியணும். ஏன்னா அது தெரிஞ்சால் தான் நம்ம மேலா இல்லை ஃபீமேலான்னு பார்த்து வாங்க முடியும். ஓகே, உங்களுக்கு மேல் ஃபீமேல் ஐடென்டிஃபிகேஷன் பற்றி தெரியலைன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு பெட் ஷாப்போ இல்லை ஒரு அக்வாரியம் ஷாப்லேயோ போய் நீங்கள் பேர்டை பை பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எல்லாருக்கும் மேல் ஆர் ஃபீமேலான்னு கண்டிப்பாக பார்த்து நம்ம வாங்க முடியும். ஓகே, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு செமி அடல்ட் பேர்டை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதில் ஈஸியாக மேல் ஃபீமேல் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதை வச்சு நீங்கள் ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செமி அடல்ட் ஸ்டேஜ்னால் ஒரு 5 to 6 monthsக்குள்ளே நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பட்ஜீஸ் ஒரு செமி அடல்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு 2 to 3 months, அதாவது ஒரு 8 monthsக்கு அப்புறம் நீங்கள் ப்ரீட் பண்ணுறப்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருப்போம் பேர்ட் நல்லா ஆக்டிவாக இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்கன்னு. அது கூடவே நம்ம பேர்டுக்கு ஏதாவது ஐ இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக பார்த்தாகணும். நான் உங்களுக்கு ஐ இன்ஃபெக்ஷன் பற்றி ஒரு இமேஜ் ஷோ பண்ணுறேன், அதை பாருங்கள். இந்த மாதிரி அந்த பேர்டுக்கு கண்ணை சுற்றி ஐ இன்ஃபெக்ஷன் இருந்தால், அதாவது கண்ணில் இருந்து தண்ணி வர மாதிரியோ இல்லை அந்த கண்ணை சுற்றி முடி இல்லாமையோ இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த பேர்டை பை பண்ணாதீங்க. அதுக்கு ஐ இன்ஃபெக்ஷன் அஃபெக்ட் ஆகிருக்கலாம். இதனால் நீங்கள் அந்த பேர்டை நல்லா பார்த்து அதோட ஐ இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து நீங்கள் பை பண்ணுறது நல்லது. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ இன்ஃபெக்ஷன் மாதிரியே கோல்டு டிசீஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டில் வச்சு ப்ரீட் பண்ணோன்னா நம்ம கேஜெல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருப்போம் வெளியே வச்சுருந்தா. ஆனால் பெட் ஷாப் இல்லை அக்வாரியம் ஷாப்பில் அவங்க அப்படியே ஓப்பனாக தான் வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால்
அதனால் அந்த பேர்டுக்கு கோல்டு டிசீஸ் கூட அஃபெக்ட் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி கோல்டு டிசீஸ் அஃபெக்ட் ஆன பேர்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் ஒரு காலனி செட்டப் வீட்டில் ஆல்ரெடி வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்டை எடுத்துன்னு போய்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா மீதி பேர்டுக்கும் பரவுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் கண்டிப்பாக அந்த பேர்டு நல்லா ஆக்டிவாக இருக்கா, எந்த விதமான டிசீஸும் அஃபெக்ட் ஆகாமல் இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்ட்ஸுக்கு மைட்ஸ் இருக்கா அப்படின்னு பாருங்கள். அதாவது நீங்கள் ஒரு பேர்டு வாங்க போகிறீங்கன்னா அதை செலக்ட் பண்ணி ஒரு 10 to 15 மினிட்ஸ் பார்த்துட்டு அது நல்லா ஆக்டிவாக இருந்தால் அந்த பேர்டை ஒரு வாட்டி பிடிச்சி அதோட ரெக்கையெல்லாம் நல்லா ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் ஏதாவது மைட்ஸ் அதிகமாக இருந்தால் அந்த பேர்டை கண்டிப்பாக வாங்காதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு காலனி செட்டப்பில் எடுத்துகிட்டு வந்து அது பேர்டை விட்டிங்கன்னா மற்ற பேர்ட்ஸ்க்கும் அந்த மைட்ஸ் தொல்லை வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இதனால் நம்ம பேர்ட்ஸ் இறக்கலாம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேர்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா லீனாக இருக்கா, இல்லை அதோட செஸ்ட் பகுதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதில் போன் ஷார்ப்பாக இருந்தால் அந்த பேர்டை வாங்காதீங்க. ஏன்னா அந்த பேர்டு என்னதான் ஆக்டிவாக இருந்தாலும் அதுக்கு டிவார்மிங் பிரச்சனை இருந்தால் இந்த மாதிரி லீனாக தான் இருக்கும் பேர்டு. அது சாப்பிட்ற ஃபுட்டு எல்லாம் அதோட ஸ்டொமக்கில் இருக்கிற வார்ம்ஸுக்கே போயிடும். இதனால் அந்த பேர்டு ரொம்ப லீனாக இருக்கும். அந்த மாதிரி பேர்டு ஆக்டிவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து டிவார்மிங்லாம் கொடுத்து அதை சரி பண்ணலாம். இருந்தாலும் நம்ம காசு கொடுத்து வாங்குறதுனால நீங்கள் ஒரு நல்ல பேர்டாக சூஸ் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேர்டை சூஸ் பண்ணி அது ஆக்டிவாக இருக்கா எல்லாம் பார்த்துட்டு ஐ இன்ஃபெக்ஷன் எதுவும் அஃபெக்ட் ஆகலைன்னா அது நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கு அப்புறம் பண்ண வேண்டிய ஸ்டெப்பு என்னென்னா, அந்த பேர்டை நீங்கள் எடுத்துகிட்டு போன உடனேயே நீங்கள் மற்ற பேர்டோட ஆட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா என்னதான் ஆக்டிவாக இருந்தாலும் அன்றைக்கி கூட அந்த பேர்டுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கலாம். அது ஒரு 2 or 3 டேஸில் அதுக்கப்புறம் அந்த பேர்டுக்கு நல்லா தெரியும் அஃபெக்ட் ஆனது. அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் மற்ற பேர்டுக்கு பரவுறதுக்கான வாய்ப்பும் அதிகமாகவே இருக்குது. இதனால் நீங்கள் எடுத்துகிட்டு வந்த உடனே ஒரு 2 டேஸ் ஒரு மெடிகேஜில், அதாவது தனியாக ஒரு கேஜில் வச்சு அதுக்கு ஃபுட்டு எல்லாம் ப்ரொவைட் பண்ணுங்கள். அது எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய கேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நம்ம பை பண்ண பேர்டையும் நான் இப்போ உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அதை பாருங்கள். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த இமேஜில் ஷோ ஆகிற இந்த ஒரு வைல்டு க்ரீன் பேர்டை தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். ஏன் நான் உங்கள் எல்லாரையும் செமி அடல்ட் பேர்டாக வாங்க சொல்லிவிட்டு நான் ஒரு அடல்ட் பேர்டாக வாங்கியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்த ஒரு மேல் இறந்துருச்சு. அதோடைய ஃபீமேலுக்காக தான் நம்ம வாங்குகிறோம். அதோட ஃபீமேல் ஒரு நல்ல அடல்ட் பேர்ட். அதனால தான் நம்ம ஒரு அடல்ட் பேர்டை சூஸ் பண்ணி வாங்கியிருக்கிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு இந்த பேர்டை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா ஸ்டெப்பையும் செக் பண்ணி இந்த பேர்டை பை பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இது வாங்கிட்டு வந்து நேற்று தான் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி அதோட கேஜோட விட்டுட்டோம். அது எந்த அளவுக்கு ஆக்டிவாக அதோடைய ஃபீமேலை இம்ப்ரெஸ் பண்ண பார்க்குது அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நல்ல பேர்டை சூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய ப்ரீடிங் ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். பேர்டும் நீங்கள் கொடுத்த மணிக்கு வர்த்தான பேர்டாக இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் ரவுண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.